குட். நெக்ஸ்ட் நாருட்டோ உசமாக்கி. அவர் நேரத்தை மொத்தமா வீணடிக்கிறாரு நருட்டோ. எப்படியும் நீ சொதப்பதான் போற. எனக்கு அத பத்தி கவலை இல்ல. எவனாயிருந்தால் என்ன, யமனாயிருந்தால் என்ன. இது செம்மையா இருக்கே. சாரி, தெரியாம கைப்பற்றுச்சு. இங்க என்ன நடக்குது? நான் பாக்குறது கனவா? வாய மூடு. கண்டிப்பா அடுத்த வாட்டி அவனை தோக்கடிப்பேன். ஓ அப்படியா? இப்பதானே காத்துல பறக்க விட்டான். இருக்கா சென்சே. அப்ப அஞ்சாவது ஹுக்காகே யாரு? அத இன்னும் யாரும் தீர்மானம் செய்யல. அது உங்களுடைய ஃபேவரட் டீச்சரா கூட இருக்கலாம். ஹிஸ்டரி கிளாஸ்ல யாரும் தூங்கிட கூடாதுங்கிறதுக்காக இந்த மாதிரி சின்ன சின்ன ஜோக் அடிக்கிறீங்களா யூருகா சென்சே? லார்ட் ஹுக்காகே. Bringing swag with that man right here. Living it up on sipping. தப்பிச்சு ஓடுறதுல இவன் வேகத்தை அடிச்சுக்க முடியாது போல இருக்கே. ஒரு பொண்ணு கூட பேட்டில் பண்ணும் போது அவங்கள அடிக்கிறது நல்ல விஷயம் கிடையாது. ஆனா எனக்கு அதை பத்தி எல்லாம் கவலையே கிடையாது.